வெல்கம் டு பிரின்சஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் தூதுவளை குப்பைமேனி துவையல் எப்படி பண்ணுறது பார்க்கலாம். அதுக்கு 1 கப் அளவுக்கு தூதுவளையும் 1 கப் அளவுக்கு குப்பைமேனியும் எடுத்திருக்கேன். இப்போ குப்பைமேனி ஈஸியாக கிடைக்கும், வீட்டு பக்கங்களே கூட கிடைக்கும். தூதுவளை இப்போ நிறைய கீரை கடைகள்லாம் கிடைக்கிது. இதில் இலையில கீழ் பக்கங்களையும் மேலேயும் முள்ளு முள்ளாக இருக்கும். அதை வச்சு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணலாம். இப்போ கூட சேர்ந்து வதக்கிக்கிறதுக்கு ஒரு 4 காஞ்ச மிளகாய் எடுத்துக்கிறேன். ஒரு குட்டி பால் சைஸ் அளவுக்கு புளியும், தாளிக்கிறதுக்கு கடுகு, 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி, 1 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கோங்க. இது முழுக்கவே மெடிசனலாக இருக்க போகுது, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம கடுகு சேர்த்துடலாம். கடுகு பொரிஞ்சதும் உளுத்தம் பருப்பு, எடுத்து வச்சுருக்க மிளகு, அப்புறம் காஞ்ச மிளகாவையும் சேர்த்து வறுத்துக்கலாம். இது எல்லாமே கொஞ்சம் லைட்டாக ரோஸ்ட் ஆனதும் நம்ம எடுத்து வச்சுருக்க புளியும் இஞ்சியும் இதில் ஆட் பண்ணிடலாம். எல்லாமே ஒரு 3 மினிட்ஸ் ரோஸ்ட் பண்ணதும் ஒரு குட்டி பவுல் சேஞ்ச் பண்ணி வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் நம்ம எடுத்து வச்சுருக்க தூதுவளையும் குப்பைமேனியும் இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்க கீரை கொஞ்சம் வதங்கினதும் உப்பு சேர்த்துக்கலாம். இன்னமும் கீரை சுருங்க ஆரம்பிக்கும், ஸோ உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை இந்த ஸ்டெப்பில் நீங்கள் உப்பே ஸ்கிப் பண்ணிவிட்டு அரைச்சி முடித்ததும் உப்பு ஆட் பண்ணி டேஸ்ட் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்ச தாளிப்பு எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிடலாம். கீரை நல்லா வதங்கிருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போது இதை ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கலாம். தூதுவளை குப்பைமேனி துவையல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு சர்விங் பவுலில் மாற்றிடலாம். இதில் முழுக்க அவ்வளோ மெடிசினல் வேல்யூஸ் இருக்குது, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த துவையல் சூப்பராக தோசை, சுட சாதம் எல்லாத்துக்குமே செட் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.